ஹாய், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அன்பாக்சிங் அப்படின்னா, நான் கிச்சனுக்கு ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ அது என்னன்னு காட்டுறேன் வாங்க. இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கடாய். இது வந்து ஒரு காஸ்ட் அயர்ன் கடாய். இது 10 இன்ச் சைஸு. நல்லா செம்மையாக வெயிட்டாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 690 ருபீஸ். நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. உள்ளே நல்லா வச்சு ஒவ்வொரு லேயராக பேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் தேடிகிட்டே இருக்கேன். அடுத்தது வந்து ஸ்கில்லெட்டு. இதுவும் 10 இன்ச் தான். இதுவும் காஸ்ட் அயர்னு. செம்ம வெயிட்டாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 450 ருபீஸ். அடுத்தது நான் வாங்கினது வந்து பணியாரக்கல். இது வந்து ஜம்போ பணியாரக்கல். நல்லா குழியெல்லாம் பெருசாக இருந்தது. பின்னாடி வந்து ஃப்ளாட் பாட்டமு. இதோட ப்ரைஸ் வந்து 550 ருபீஸ். அடுத்தது கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வந்து தோசைக்கல். இதோட மெஷர்மெண்ட் வந்து அளவு வந்து 12 இன்ச்சு. நல்லா பெருசாக இருந்தது. செம்ம வெயிட்டாக இருந்தது. தூக்கவே முடியல. செம்ம வெயிட்டு. இதோட ப்ரைஸ் வந்து 650 ருபீஸ். இது தண்டவாளக்கல்னு சொல்லுவாங்க.